யாழ்ப்பாணத்தில் வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சை தவறொன்றினால் பெண் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் நெல்லியடியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சத்திர சிகிச்சை செய்து கொண்ட பெண் கிருமி தொற்று காரணமாக உயிரிழந்துள்ளார். புற்றுநோய் காரணமாக கர்ப்பப்பையை அகற்றும் சத்திர சிகிச்சை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவரது உடலில் துணி ஒன்று வைத்து தைக்கப்பட்டுள்ளது. தைக்கப்பட்ட குறித்த துணியின் மூலமாக கிருமி தொற்று ஏற்பட்டுள்ளது. அதுவே உயிரிழப்புக்கு காரணம் என சட்ட மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரவட்டி யாக்கருவைச் சேர்ந்த மனோன்மணி குலவீரசிங்கம் என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் ஏற்பட்ட புற்றுநோய் காரணமாக அதனை அகற்றுவதற்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. அதனால் நெல்லியடியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் கடந்த டிசம்பர் 10 பெண் நோயினால் சத்திர சிகிச்சை வல்லுநர் ஒருவரினால் பெண்ணின் கர்ப்பப்பை அகற்றும் அறுவை சிகிச்சை இடம்பெற்றது. இந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு திடீரென ஏற்பட்ட சுகையினம் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு நேற்றிரவு 10 மணி அளவில் உயிரிழந்துள்ளார். மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ வல்லுநர் கனகச பாபதி வாசுதேவா முன்னிலையில் பெண்ணின் சடலம் இன்று உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. சத்திர சிகிச்சையின் போது பெண்ணின் உடலுக்குள் 50 சென்டிமீட்டர் நீளம் 10 சென்டிமீட்டர் அகலம் உள்ள துணியொன்று வைத்து தையலிடப்பட்டமை கண்டறியப்பட்டது. அவரது உயிரிழப்புக்கு அந்த துணியினால் ஏற்பட்ட கிருமி தொற்றே காரணம் என்று சட்ட மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.